ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயஸ் கோலம் சண்டே விலாக். நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவுல் குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவுல் எடுத்திருக்கேன். நான் வந்து சிகப்பு அவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவுல் கூட எடுத்துக்கலாம். கெட்டி அவுல் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம். வாழைப்பழம் வந்து மஞ்சள் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, 10 முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அவலை நல்லா கழுவிட்டு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிடுங்க. இதில் மண் தூசி ஏதாச்சும் இருந்தாலும் க்ளீனாக கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இன்னும் நல்லா 2-3 முறை அலசிட்டு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறிடுச்சு. அவல் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக ஊறி இருக்குது. இது தண்ணியெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக ட்ரையாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு இது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் வாழைப்பழம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் வாழைப்பழம் இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த வாழைப்பழம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். செவ்வாழை, கற்பூர வாழை, ரஸ்தாளி எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அது கூடவே நம்ம மாவு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் திராட்சை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் இருந்தால் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் நல்லா வறுத்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது நல்லா மொத்தம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து குழி பணியாரம் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து குழி பணியாரம் ஊற்றிடலாம். அதுக்கு அடுப்பு இந்த மாதிரி குழி பணியாரம் சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட்டு நல்லா சூடான பிறகு நம்ம மாவு அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ரொம்ப ஃபுல்லாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் குறையாக சேர்த்திங்கன்னா அது நல்லா உப்பி வரதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆன பிறகு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆன பிறகு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்டியான அவல் குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கிருஷ்ண ஜெயந்தி ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.